ஹாய் காய்ஸ், நான் தான் உங்க பவி பேசுறேன். வெல்கம் டு அவர் பவியின் பக்கங்கள் சேனல். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஒரு சண்டே ஸ்பெஷலான உடச்சி ஊத்துன முட்டை குழம்பு தான் பார்க்க போறோம். அதுக்கு 2 பல்லாரி வெங்காயம், அப்புறம் ஒரு தக்காளியை வந்து பொடி பொடியா வெட்டி வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் இதுக்கு முதல்ல மசாலா அரைக்கணும். ஸோ அதை தனியா அரைச்சிக்கலாம். ஒரு 1/2 கப்பு தேங்காய் கூட 2 கிராம்பு, ஒரு பட்டையை சேர்த்து கொஞ்சம் சோம்பு போட்டு நல்லா அரைச்சு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, குழம்பு வைக்கிற சட்டியில கொஞ்சமா வந்து கடலெண்ணெய் ஊத்திக்கோங்க. ஊத்திட்டு அதில கொஞ்சம் கடுகு, ஜீரகம் போட்டுட்டு, அதுக்கப்புறம் அது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம வெட்டி வச்சிருக்க வெங்காயத்த போட்டு நல்லா மசிச்சுக்கோங்க. அது மசிஞ்சதுக்கப்புறம் தக்காளிய போட்டு, அதுவும் தக்காளி மசிஞ்சதுக்கப்புறம் 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா அந்த பச்சை வாசனை போற வரைக்கும் வதக்கிக்கோங்க. ஸோ அது வதக்குனதுக்கப்புறம் 2 ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் பொடி, 1 ஸ்பூன் வத்தப்பொடி போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அது நல்லா சுருண்டு வதங்குனதுக்கப்புறம் அதில அரைச்சு வச்ச பேஸ்ட்டையும் போட்டு, உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்து, தேவையான அளவு உப்பு போட்டு, நல்லா அத வந்து கொதிக்க விடுங்க. ஸோ நல்லா அது கொதிச்சு தர தரன்னு கொதிச்சு வரும்போது, இப்ப உங்ககிட்ட ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை கிடைச்சது அப்படின்னா, அத ஆட் பண்ணிக்கோங்க. என்கிட்ட ஃப்ரெஷ்ஷானது கிடைக்காது. ஸோ நான் அதில வந்து கருவேப்பிலை பொடி வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ அத நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு 4 முட்டைய வந்து உடைச்சு ஊத்திருக்கேன். ஸோ உங்ககிட்ட எந்த முட்டை கிடைக்குதோ அத எடுத்துக்கோங்க. எனக்கு இங்க கிடைக்கிற முட்டைய நான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா, அத நல்லா வந்து ஒரு 5 மினிட்ஸ் முட்டைய ஊத்தி மூடி வச்சுருங்க. அதுக்கப்புறம் அது நல்லா வெந்ததுக்கப்புறம் அத பெரட்டி போட்டு ஒரு 5 மினிட்ஸ் குக் பண்ணுங்க. குக் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு யம்மியான, டேஸ்டியான ஒரு முட்டை குழம்பு வந்து ரெடி. ஸோ கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. தேங்க் யூ.